ये कौन है उधर? एक होसा ठंडा बेसी लगाने बताया हमें होसा ठंडा बेसी हमें लगाने ऐसे तो आगे सो हाँ वैसे भी होता है वैसे तो वो तो मेरे देख के वो सब की तरह जाए ये सीजन का सेम रहा है नहीं कम से कम एक जना खाए तो बचेगा ऐसी प्रॉब्लम है ना वो तीन चार सौ तरफ गिरा हम तीन चार सौ तरफ गिरे हैं असल में ठंडा मुझे बाहर में चला के वो बम्पर लगा बैठ गया जो नहीं वाला गेट से लंका हुआ गर्म हवा निकले है ना वो लेके अच्छा लगे இப்போ வாங்க நம்ம வெளியே நின்று பார்ப்போம் வியூ எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் வேறு லெவலில் இருக்கா இந்த கிளைமேட்டு இந்த ரெயின் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சாங் போடலாமா?
நம்ம மும்பை வந்துட்டோம். இதுதான் மும்பை சத்ரபதி சிவாஜி நம்ம ரயில்வே ஸ்டேஷன். நமக்கு ஒர்க்கு வந்து புனே போக போகிறோம். வாங்க போகலாம். இப்போ பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம் இங்கேருந்து. இருந்து புனே போகணுன்னா பஸ் ட்ராவல் ட்ரை பண்ணுங்கள். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாருங்கள், வியூவை பாருங்கள். ஃபுல்லாக ரெயின் தான், கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. ஓகே கைஸ், நான் புனே வந்து ரீச் ஆகிட்டேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.